வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மில்க் கேக் ரெசிபி. எப்படி பண்ணலான்ட்டு வாங்க போய் பார்க்கலாம். அது ஒரு கனமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஃபுல் க்ரீம் மில்க் 1 லிட்டர் சேர்த்துக்கிறேன். அது ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி பாலாடெல்லாம் கட்டி வந்தால் அப்படியே எடுத்து உள்ளே விடுங்க. ஓரமாக இருக்கிறது எல்லாமே நல்லா எடுத்து விட்டுருங்க. இந்த மில்க் கேக்கு டேஸ்ட் கொடுக்கறதே அந்த பாலாடை தான். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வினிகர் இல்லைனா லெமன் ஜூஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது கூட இன்னொரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தயிர் மாதிரி நல்லா திரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் முக்கால்வாசி சுண்டுருச்சு. இன்னும் ஒரு பகுதி தான் இருக்குது. அதுவும் நல்லா சுண்டுற வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஃபுல்லுமாக வற்றிருச்சு. இது கூட 1 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா உருகி வரும். அப்போ நல்லா தண்ணி விட்டு வர மாதிரி இருக்கும். அப்போ கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே வற்றிருச்சு. இப்போ இது கூட நெய் சேர்த்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துருக்கேன். அதில் நல்லா நெய்யை அப்ளை பண்ணி நல்லா சுற்றியும் தடவி விட்டுக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா அழுத்தம் கொடுத்து அமுத்தி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா அமுத்தி விட்டுட்டு ஒரு 2-3 மணி நேரம் நல்லா செட் ஆகட்டும். அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நான் ஒரு 3 மணி நேரம் போல் வச்சுருந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கழுத்திக்கலாம். கழுத்து இந்த மாதிரி தட்டினங்கள்லாம் ஈஸியாக வந்துடும். நம்ம நெய்யெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டுடலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாக செஞ்சு முடிக்க ஒரு 30 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் கஷ்டப்பட்டிங்களா ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான மில்க் கேக் ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜோ மினி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.